Hi friends, welcome to the channel fishandpetshobby. இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்ப நம்ம பார்த்தோம்னா வின்டர் சீசன் தான் போயிட்டு இருக்கு. சோ வின்டர் சீசன் கேரிங் பத்தி தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லா டிஸ்கஸ் பண்ண போறோம். சோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ஸோ இன்றைக்கி வீடியோக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா இப்போ மெயினாக வின்டர் சீசன் தான் போயிட்டுருக்கு. ஸோ மழை காலம், குளிர்காலம், ஸோ இது எல்லாமே கலந்து தான் போயிட்டுருக்கு. இது ஆல்மோஸ்ட் நமக்கு ஜனவரிலேருந்து பிப்ரவரி முடியவே இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ அடுத்த மாதம் டிசம்பர்லாம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். மழையாக சரி இருக்கட்டும், இல்லை பனியாக இருக்கட்டும், இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இப்படி இருக்கிறது எல்லாமே நம்மளோட பெட் பேர்ட்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா ரொம்ப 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 கஷ்டகாலம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா நிறைய பேர்ட்ஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய கோல்டு சீசனில் தான் இறந்து போகும் அதிகமாக. ஸோ அதுக்கான ரீசன்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா நிறையா இருக்குது. ஏன்னா அந்த டெம்பரேச்சர் அப்படிங்கிறது அதனால் தாங்கிக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு டெம்பரேச்சர், இந்த ஒரு வின்டர் சீசனில் நம்மளோட பேர்ட்ஸை எப்படி சேஃபாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறப்ப தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஸ்டார்டிங் எண்டிங் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்போயும் சொல்கிற மாதிரி தான் லைக் பண்ணிட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணதான் மோட்டிவேட்டிங்காக இருக்கும் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கம்யூனிட்டியும் க்ரோ ஆகும். ஸோ மறக்காமல் அந்த லைக் பட்டனை அப்படியே தட்டிட்டு அப்படியே வீடியோக்குள்ளே போகுமா. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்த்துட்டோம்னா இந்த வின்டர் சீசன் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா இதில் ரொம்ப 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 கேரிங்காக நம்மளோட பேர்ட்ஸை வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதில் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஃபஸ்ட்டு பிளேஸ் தான். ஸோ நீங்கள் பேர்ட்ஸ் வச்சுருக்க இடம் அப்படிங்கிற ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா ரொம்ப பெரிய மழை பெய்யணும், இல்லைனா பெரிய பெரிய காற்றடிச்சா தான் நம்மளோட பேர்ட்ஸுக்கு இந்த மாதிரி சளி பிடிக்கும், இல்லைனா வின்டர் சீசன் எஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. நார்மலாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணி 9 மணி ஆனாலுமே ஒரு மாதிரி சில்னஸான ஒரு ஏர் வரும். மைல்டாக தான் இருக்கும், உங்களுக்கு அந்தளவுக்கு தெரியாது, பட் ஆனால் சளி பிடிக்கும். ஸோ இது வாடை காற்று அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி இருக்க காற்று கூட நம்மளோட பேர்ட்ஸுக்கும் சேம் அஃபெக்ட் பண்ணும் ஹெல்த்தை. ஸோ அப்படி இருக்கிறப்போ நீங்கள் உங்களோட பேர்ட்ஸை எந்த இடத்துல வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ எப்போயுமே உங்களோட பேர்ட்ஸை இந்த மாதிரி ஒரு வின்டர் சீசன் அப்படிங்கிறப்ப ஒரு க்ளோஸ்டு ஸ்பேஸ்க்குள்ளே வச்சுக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் பெட்டராக இருக்கும். அது பெட்ரு நீங்கள் ஒரு ரூமாக இருக்கட்டும், இல்லை வேறு எங்கேனாலுமே டெரஸாக கூட இருக்கட்டும், பட் ஒரு க்ளோஸ்டு ஸ்பேஸ் வச்சுருக்கீங்க. லைக் மாடியில் கொஞ்சம் ஒரு ரூம் இருக்குது, இல்லைனா வீட்டில் எங்கேயாச்சும் ஒரு ரூம் இருக்குன்னா அந்த இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு அந்த இடத்துல ஃபேன் கீன் எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. முக்கியமாக ஜன்னல் இருந்தால் ஜன்னல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி டைப் வெயில் அடிக்கிறப்ப மட்டும் ஜன்னல் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற நேரம் ஃபுல்லாமே ஜன்னல் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய தடவை மழை தான் பெய்யுது. ஸோ அப்படி இருக்கிற மாதிரி ஒரு க்ளோஸ்டு ஸ்பேஸுக்கு மேக்ஸிமம் நீங்கள் உங்களோட பேர்ட்ஸ் ஸ்விட்ச் பண்ணி வைக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். மற்றபடி நான் இந்த மாதிரி இப்போ பால்கனியில் வச்சுருக்கேன், இல்லைனா டெரஸில் வச்சுருக்கேன், இந்த மாதிரி ஓப்பன் லைக் கார்டனில் வச்சுருக்கேன் அப்படிங்கிறப்போ உங்களோட பேர்ட்ஸ் ரொம்ப ரொம்ப கேரிங்காக நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எப்போ பார்த்தாலும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, நைட்லாம் ரொம்ப அதிகமாக பனி இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்போ பேர்ட்ஸுக்கு ஈஸியாக டிசீசஸ் லைக் வின்டர்னால வரக்கூடிய டிசீசஸ் வேகமாகவே பரவுறதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் சேஃபான பிளேஸுக்கு சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் என்னால் அந்த மாதிரி மாற்ற முடியாது ப்ரோ, என்னால் எங்ககிட்ட அந்த மாதிரி பிளேஸ் இல்லை, நான் வெளியே தான் வைக்கணும் அப்படிங்கிறப்ப அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ரிவென்ஷன் மெத்தட் எடுத்துக்கலாம். பெட்ரு நீங்கள் என்ன பண்ணலாம்னா நைட் டைமில் கேஜை மூடி வைக்கலாம். பெட்ரு எப்படின்னா வீட்டுக்குள்ளே லைக் எங்கேயா டெரஸில் வச்சுருக்கீங்கன்னா ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கான கிளாத் இல்லைனா சாக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி சாக்கு வச்சு உங்களோட கேஜ் கட்டி வச்சிடலாம். லைக் ஒரு பக்கம் ஓப்பனாக இருக்கணும், அப்போ தான் காற்று உள்ளே போயிட்டு வரும். ஸோ அந்த மாதிரி சாக்கோ இல்லைனா ஏதாச்சும் ஒரு திக்காக இருக்கிற மாதிரி கிளாத் வச்சு நீங்கள் உங்களோட பேர்ட்ஸோட கேஜை மூடி வைக்கலாம். அப்படி இல்லைனா குண்டு பல்ப் நீங்கள் மாட்டி வைக்கலாம். ஸோ குண்டு பல்பில் கொஞ்சம் ஹீட் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ அந்த குண்டு பல்ப் கேஜுக்கு வெளியே சொல்கிறேன், கேஜுக்குள்ளே வச்சிடாதீங்க. கேஜுக்கு வெளியே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி நீங்கள் வச்சிங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் ஹீட் வரும். ஸோ அந்த ஹீட் நீங்கள் நைட் டைம் அந்த பல்ப் போட்டுவிட்டிங்கனாலே மேக்ஸிமம் உங்களோட பேர்ட்ஸுக்கு இந்த குளிர் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி வச்சு நீங்கள் உங்களோட பேர்ட்ஸோட இந்த பிளேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இருக்கிற பிளேஸில் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்படி பிளேஸ் இருக்குது, க்ளோஸ் ரூம் இருக்குன்னா மேக்ஸிமம் நீங்கள் அங்கே பெட்ரு சேஃப் பண்ணி வைக்கிறது பெட்ரு என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். இது ஃபஸ்ட்டு பிளேஸு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டோம்னா ஃபுட்டு தான். ஸோ இந்த வின்டர் சீசன் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா நிறைய விதமான ஃபுட்ஸ் அப்படிங்கிறத நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான தனி வீடியோவே இனிமேல் வரும். மேக்ஸிமம் நெக்ஸ்ட் வீக்லன்னா இந்த வீக்குள்ளே ஃபுட்ஸுக்கு மட்டுமே தனியாக ஒரு வீடியோ நான் போடுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வின்டர் சீசன் வாட்டர் அந்த ஃபுட்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா தண்ணி ஃபஸ்ட்டு. ஸோ தண்ணி எப்போயுமே மேக்ஸிமம் தண்ணி அதிகமாக கன்சியூம் பண்ணாது. இந்த மாதிரி வின்டர் சீசனில் பேர்ட்ஸ் அதிகமாக தண்ணி குடிக்காது.
ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து நீங்கள் தண்ணி நீங்கள் வைக்கிறீங்க அப்படிங்கிறப்ப வந்து ரொம்பவே சில்லுன்னு இருக்கும். கிரவுண்ட் வாட்டர்லாம் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா வந்து டேங்க்கில் இருக்க வாட்டர்லாம் வந்து சில்லுன்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்க தண்ணி வந்து மேக்ஸிமம் வைக்காதீங்க. ஒன்று சுட வச்ச தண்ணி ஆறுனதுக்கப்புறம் வைங்க, இல்லைனா உங்கள் வீட்டில் வந்து வாட்டர் வந்து நார்மல் டெம்பரேச்சரில் இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து அந்த தண்ணியை வந்து உங்களோட பேர்ட்ஸ் வைக்கிறது வந்து பெட்டராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து எப்போயுமே வந்து தண்ணியை வந்து நார்மல் டெம்பரேச்சரில் உங்களோட பேர்ட்ஸுக்கு கொடுக்குற மாதிரி செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் காலையில் தண்ணி வைக்கிறீங்க அப்படிங்கிறப்ப வந்து ஈவினிங் டைமில் வந்து பனி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து அந்த தண்ணியை தொட்டு பாருங்கள். ரொம்ப சில்னஸாக இருந்துச்சுன்னா அதை தூக்கி போட்டு திரும்ப கூட ஃப்ரெஷ் வாட்டர் வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிற வந்து தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருந்தாலும் பேர்ட்ஸுக்கு வேமசாலியோ இல்லை வேறு கோல்டுனால வரக்கூடிய எந்த டிசீஸ்னாலும் வரக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தண்ணியை பொறுத்த வரைக்கும் ஃபுட்டு பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம்னா வந்து ஃப்ரெஷ்ஷான ஃபுட்ஸ் ஏதாச்சும் நீங்கள் உங்களோட பேர்ட்ஸுக்கு நீங்கள் தரீங்க, லைக் வந்து ஃப்ரூட்ஸாக இருக்கலாம், எக் ஃபுட்டாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். மேக்ஸிமம் உள்ளே வைக்கிறீங்கன்னா வந்து ஒரு 1 hour இல்லைனா ஒரு 1/2 hour பேர்ட்ஸ் சாப்பிட்டு முடிச்சிருச்சுன்னா மேக்ஸிமம் அதை வெளியே எடுத்துருங்க. ஏன்னா இந்த மாதிரி டயத்தில் வந்து சில்னஸ் அதிகமாக இருக்கிறனால வந்து வேகமாகவே வந்து மைக்ரோ ஆர்கானிசம் ஃபார்ம் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது வந்து நம்மளோட பேர்ட்ஸுக்கு வந்து இன்னொரு விதமான டிசீஸை கொண்டு வரதுக்கான சான்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து ஃப்ரெஷ் ஃபுட்லாம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்ப வந்து அது மேக்ஸிமம் வந்து அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் வந்து ட்ரை ஃபுட்ஸ் வந்து கொடுங்க. ஒரு மாதிரி வாட்டரியாக இருக்கிறது அந்த மாதிரி ஃபுட்ஸ் எதுவுமே வந்து கொடுக்காமல் இருக்கிறது வந்து பெட்டராக இருக்கும் இந்த மாதிரி வின்டர் சீசனை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் சில ஃபுட்ஸ் பார்த்தோம்னா வந்து உடம்புல வந்து சில்னஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். லைக் வந்து உதாரணத்துக்கு சொன்னோம்னா இந்த புதினா இந்த மாதிரி நிறையா ஃபுட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஃபுட்ஸோ சீட்ஸோ எதையும் வந்து மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி ஒரு வின்டர் சீசன் வந்து தரதை வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஓவராலாக வந்து வாட்டர் அண்ட் ஃபுட்ஸை பொறுத்த வரைக்கும் சேஃபாக வந்து உங்களோட பேர்ட்ஸுக்கு வந்து ஃபீட் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து ப்ரீடிங். ஸோ இந்த ப்ரீடிங் அப்படிங்கிறப்ப வந்து நிறைய பேர் டவுட் கேட்பீங்க, ப்ரோ வின்டர் சீசன் ப்ரீட் எடுக்கலாமா வேணாமான்னு. மேக்ஸிமம் வந்து ஏன் ப்ரீடிங் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா வந்து பேர்ட்ஸுக்கு வந்து நார்மலாக ஒரு முட்டை வைக்கிது அப்படிங்கிறப்ப வந்து ப்ரீடிங் அப்போ வந்து ஹீட் வந்து அதிகமாக ஜென்ரேட் பண்ணும். ஏன்னா அந்த முட்டையை அடகாக்கணும். அதுக்கப்புறம் அதுலேருந்து குஞ்சுகள் வந்துருச்சுன்னா அதுக்கும் வந்து அதுதான் அடகாக்கிற மாதிரி இருக்கும் உட்கார வச்சு. ஸோ அப்படிங்கிறப்ப வந்து ஹீட் அதிகமாக ஜென்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் அங்கே டெம்பரேச்சரே வந்து ரொம்ப ஜில்லுன்னு இருக்கப்போ என்ன ஆகும்னா பேர்ட்ஸ் வந்து ரொம்ப அதிகமான ஹீட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னா பேர்ட்ஸுக்கு வந்து லூஸ் மோஷனோ இல்லை ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்து இறக்குறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிக்ஸுனால் வந்து இந்த மாதிரி ஒரு ரொம்ப சின்னஸான டெம்பரேச்சர் வந்து தாங்க முடியாது. அதனாலே வந்து சிக்ஸ் இறந்து போகிறதுக்கான சான்ஸுமே இருக்குது. ஸோ அதனால தான் வந்து மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி வின்டர் சீசன் வந்து ப்ரீடிங் எடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து நான் எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நீங்கள் வச்சிருக்க பிளேஸ் அப்படிங்கிற வந்து நார்மல் டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிறப்ப வந்து நீங்கள் தாராளமாக ப்ரீடிங் எடுக்கலாம். அதை பற்றி எந்த பிரச்சனையுமே கிடையாது. பட் ரொம்ப சில்லாக இருக்குது இல்லைனா நீங்கள் பானை வந்து வச்சுருக்கீங்க அப்படிங்கிறப்ப வந்து ப்ரீடிங் அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டராகும். சப்போஸ் நீங்கள் ப்ரீட் பண்ணுறீங்கன்னா வந்து பாக்ஸ் வச்சு ட்ரை பண்ணுறது பெட்டராகும். உட்டன் பாக்ஸ் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா வந்து டெம்பரேச்சர் ஓரளவுக்கு வந்து நார்மலாக மெயின்டைன் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ப்ரீடிங் எடுக்கிறீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மேக்ஸிமம் டெம்பரேச்சர் வந்து நார்மலாக வச்சுக்க மெயின்டைன் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு கேஜ் வச்சுருக்கீங்கன்னா அந்த கேஜில் வந்து டெம்பரேச்சர் நார்மலாக இருக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. உட்டன் பாக்ஸ் கட்டுங்க, நல்ல ஹெல்த்தியான ஃபுட்ஸ் கொடுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் வின்டர் சீசன்லேயும் ப்ரீடிங் எடுக்கலாம். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக பார்த்தோம்னா டிசீஸ். ஸோ இந்த டிசீஸ் அப்படி நம்ம எடுத்துட்டோம்னா வந்து நிறைய வகையான டிசீஸ் வந்து இந்த மாதிரி வின்டர் சீசன் வந்து பரவும். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து ஏன் மற்ற சீசனுக்கும் இந்த சீசனுக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து சில்னஸ் அதிகமாக இருக்கிறனால வெயில் அதிகமாக வராதனால என்ன ஆகும்னா எந்த ஒரு சின்ன வியாதியாக இருந்தாலுமே வந்து பேர்ட்ஸுக்கு வேகமாக பரவும். அதுவும் நீங்கள் காலனி ப்ரீடிங் வச்சுருக்கீங்கன்னா ஒரு பேர்ட்ஸுக்கு ஏதாவது ஒரு டிசீஸ் வந்துச்சுன்னா வேகமாகவே எல்லா பேர்ட்ஸுக்கும் வந்து எல்லா பேர்ட்ஸும் அடியாறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் டிசீசஸ் ரொம்ப அதிகமாக பரவுறதுனால நீட் அண்ட் ஹைஜீனிக்காக வந்து நீங்கள் பிளேஸை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கணும். ஈரப்பதம் இல்லாத மாதிரி கேஜி கிட்ட வந்து எந்த ஈரப்பதமும் இல்லாத மாதிரி வந்து மேக்ஸிமம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. வாட்டர் சேஞ்ச் ரெகுலராக பண்ணுங்கள். தண்ணியில் வந்து எதுவும் பூப்பு இருந்துச்சுன்னா வந்து தண்ணியை கூட்டிகிட்டு வேறு தண்ணி மாற்றிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் பேப்பர் கீழே வைக்கிறீங்கன்னா வந்து அந்த பேப்பர் ஈரமாக ஆயிடுச்சு இல்லைனா ஒரு பேப்பர் வந்து அழுக்காயிடுச்சு அப்படின்னா அப்போ வந்து ஒரு 2 நாள் 3 நாளுக்கு ஒரு தடவை ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து பேப்பர் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கிற பிளேஸை வந்து நீங்கள் ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணாலே வந்து மேக்ஸிமம் உங்களோட பேர்ட்ஸுக்கு வந்து எந்த டிசீஸுமே வராது. ஸோ ஓவரால் எனக்கு வீடியோ வந்து அவ்வளோதான். ஸோ எனக்கு வீடியோ வந்து இந்த வின்டர் சீசன் கேரிங் பற்றி நான் நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணாத மோட்டிவேட்டிங் அப்படின்னு இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு அது மட்டும் இல்லாமல் ஒரு கம்யூனிட்டியும் க்ரோ ஆகும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் பார்த்துங்கன்னா நம்ம சேனல் fishandpetshobby சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோ. நம்மளோட இன்ஸ்டாகிராம், டெலிகிராம், ஃபேஸ்புக் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் மூலமாக கமெண்ட் கொடுத்து மறக்காம கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.